நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களோட கிளையண்ட்டுக்கு டெலிவரி பண்ணிட்டோம் விஆர்ஆர்பி பிராண்ட்லேருந்து. ஸோ இப்போ அந்த வீடியோ இதோட எண்டில் இருக்கும், அது பாருங்கள். கிளையண்ட் ஆக்சுவலி அவங்க ஃபேமிலியில் இறந்து போன ஒரு பர்சனை டெக்னாலஜி யூஸ் பண்ணி, அதாவது ஏஐ யூஸ் பண்ணி கொண்டு வர முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் பிளான் பண்ணி அவங்களுக்கு டெலிவரியும் பண்ணோம். அவங்க ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட். அவங்க அனுப்பிச்ச ஒரு ஃபீட்பேக் நான் இப்போ ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அது ஆக்சுவலாக அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தோணுச்சு. இது நாங்கள் வந்து ஒரு மைல் ஸ்டோனாக ரெக்கார்ட் பண்ணணும் இந்த பிராண்டில் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் இப்படி பண்ணணுன்னா விஆர்ஆர்பிக்கு டிஎம் பண்ணுங்கள், அப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள்.